ஹாய்! உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா டக்குன்னு வந்து தூதுவளை தலையும் துளசி தலையும் போட்டு சூப்பராக வந்து கார ரசம் வச்சு கொடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து தூதுவளை தலையும் துளசி தலையும் வந்து பொரிச்சுட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயில் கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த தலையை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணி அதை வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வந்து பச்சை பூண்டு ஆட் பண்ணி அந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் அந்த மசாலா ஊற்றி கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி ரசப்பதத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமான ரசம் ரெடி.